Hello all, welcome to my channel All Set DCP. So last video இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் நம்ம தெளிவாக பார்த்தோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதில் மொத்த ஃபங்க்ஷனாலிட்டி எப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஃபேன் இருக்கும். இந்த ஃபேனு காற்றை உள்ளே இழுத்து இந்த பக்கம் வெளில தள்ளும். இதுதான் ஒரு மொத்த ஃபங்க்ஷனாலிட்டி. இதில் வேறு ஒன்றுமே கிடையாது ஹேர் ட்ரையரில். ஓகேங்களா? நான் இன்னும் கூட கிளியராகவே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுறேன். இப்போ மிஷின் ஓடுது. நான் ஜஸ்ட்டு சக்ஷன் பவர் எப்படி இருக்குது மட்டும் பாருங்கள். ஒரு துணி வச்சா எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ என்ன பண்ணுது, இழுக்குது. ஸோ இந்த பக்கமாக காற்றை இழுத்து அந்த பக்கம் வெளில தள்ளுது. இதுதான் ஒரு மொத்த வேலையே. ஸோ இதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளில இருக்கிற காற்றை உள்ளே தள்ளுது, அவ்வளோதான். அது வந்து கோல்டு செட்டிங்னு சொல்கிறாங்க. இந்த ஃபஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா கோல்டு செட்டிங் ஒன்றுமே இல்லை. வெளில இருக்கிற நார்மல் ஏரை அப்படியே இந்த பக்கமாக எடுத்து அந்த பக்கம் நல்லா ஃபோர்ஸாக தள்ளினா அது பேர் கோல்டு செட்டிங். அதோட த்ரோ எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு மட்டும் செக் பண்ணுங்களேன். ஸோ நல்ல டிஸ்டன்ஸ்லேயே தான் வச்சுருக்கோம், அவ்வளோ தூரத்துக்கு த்ரோ அடிக்குது. அந்த மாதிரி நீங்கள் தலையில் காட்டும் போது கொஞ்சம் நாள் டிஸ்டன்ஸ் வச்சு காமிச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே பாருங்கள், நான் காட்டுறேன். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு காயில் தெரியும், இரும்பில் ஒரு கம்பியாக சுற்றின மாதிரி இருக்கா. அதில் வந்து என்ன பண்ணால் கரண்ட் வந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்போ வெளில காற்று அந்த ஹீட்டில் பார்த்து வெளில வரும். அதுதான் அந்த சூடான காற்று, வேறு ஒன்றுமே இல்லை இது. பட் ஒன்னில் வைக்கும்போது ஃபேன் ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ அதை த்ரோவும் கொஞ்சம் கம்மி. இது பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடு வருது, அவ்வளோதான். அதுக்கு மேலே சூடு தாங்க முடியல, அவ்வளோ ஹீட்டு வருதுங்க. ஸோ முடி பக்கத்தில் ரொம்ப பக்கத்தில் வைக்காதீங்க, தள்ளி வச்சே ஒர்க் பண்ணுங்கள், இல்லைன்னா முடியை ரொம்ப டேமேஜ் பண்ணிடும். இப்போ லெவல் 2 பாருங்க, இது எவ்வளோ தூரத்துக்கு த்ரோ அடிக்குது பாருங்க, நல்லாவே த்ரோ வருது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா சூடு வருது. கொஞ்ச நேரத்துலேயே கை கொதிக்கிற அளவுக்கு சூடாயிருது. ஸோ ரொம்ப பக்கத்தில் யூஸ் பண்ணதே கண்டிப்பாக ஹேர் டேமேஜ் ஆயிரும். மோஸ்ட்லி கோல்டு செட்டிங்கில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தலை காய வைக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் அதை தாண்டி இருக்கிற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறவங்க வேறு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஹீட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது வைக்கும் போதே இதில் கோல்டு ஷார்ட் ஒரு பட்டன் இருக்குது. இது வைக்கும் போது என்னன்னா உள்ளே இருக்க அந்த காயில் வந்துட்டு ஹீட் ஆகிறத மட்டும் கட் பண்ணுறோம். ஸோ வெளி காற்று அப்படியே உள்ளே வரும், அவ்வளோதான். மோஸ்ட்லி எல்லா ஹேர் ட்ரையருமே இந்த கோல்டு ஷார்ட் இருக்கும். பட் கோல்டுக்குன்னு டெடிக்கேட்டடான பட்டன் இருக்காது. நான் அந்த கோல்டு பட்டன் இருக்கிறதா தான் இந்த மாடல் வாங்கினேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.